சூப் நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கா? சூப்பரா இருக்கு. ஓகே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இது நம்மளோட ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெர்பல் சூப் ரெசிபி தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். குட்டீஸுங்க சூப் குடிச்சிட்டே வெயில் காயிறாங்க. நம்ம லாக்டவுனில் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறனால வெயிலே நம்ம மேலே படுறதில்ல. அதனால் இந்த மாதிரி மார்னிங் வெயிலில் நம்ம எல்லோரும் கொஞ்சம் நேரம் இருந்தால் ரொம்ப நல்லது நமக்கு. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம ஒரு ஹெர்பல் சூப் தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொரோனா டைமில் கண்டிப்பாக எல்லோரும் குடிக்க வேண்டிய ஒரு சூப் தான் இது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை குடிக்கலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப சிம்பிளான ஈஸியாக கிடைக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் தான். என்னென்னா, சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி, 2 பல்லு பூண்டு, அப்புறமா கற்பூரவள்ளி இலை 2 இலை, கொய்யா இலை 2 இலை, அப்புறம் துளசி 1 கொத்து, திருநீற்று பச்சை இலை 2, தூதுவளை கீரை இலை 1 4 எண்ணம், அதுக்கப்புறம் கருஞ்சீரகம் 1/2 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன், ஒரு சின்ன துண்டு பட்டை, 1 கிராம்பு, தேவையான அளவு உப்பு, குறுமிளகு பொடி 1/2 டீஸ்பூன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் பொடிச்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் 4 டம்ளர் தண்ணி ஃபுல்லாக ஊற்றிருக்கேன். இந்த அளவு பார்த்திங்கன்னா 4 டம்ளர் சூப்புக்கான ஒரு அளவு. இதையெல்லாம் ஒன்றா அந்த தண்ணிக்குள்ளே போட்டு நல்லா நம்ம இதை கொதிக்க விடணும். ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஹெர்பல் சூப் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் அப்படியே ஆட்டுக்கால் சூப் மாதிரியே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கசப்பு சுத்தமாகவே இருக்காது. இதில் நம்ம சேர்த்துருக்கிற கற்பூரவள்ளி இலை, தூதுவளை இலை, திருநீற்று பச்சை, இது எல்லாமே நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு ஹெர்பல் செடி தான். கண்டிப்பாக இது எல்லார் வீட்லேயுமே இருக்கும். எங்கள் வீட்லேயும் இது எல்லா செடியுமே இருந்ததுனால நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்தே எல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டோம். குழந்தைங்க ரொம்ப விரும்பி குடிப்பாங்க இந்த சூப்பு. இந்த கொரோனா பீரியடில் டெய்லியும் மார்னிங் இந்த சூப்பை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அதாவது கோல்டு, காஃப், ஃபீவர் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வராமல் நம்ம இம்யூனிட்டி பூஸ்டப் ஆகும். ஸோ இந்த சூப்பை மறக்காமல் நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் கொரோனா வந்தவங்களும் கொரோனா வராதவங்களும் எந்தெந்த ஃபுட்டு சாப்பிட்ணும், எந்தெந்த ஃபுட்டு சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற வீடியோவை போட போகிறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.